am Shubha Good Life. Today, natural hair conditioner for hair. Already ஒரு hair conditioner போட்டிருக்கேன். இது second type of hair conditioner for all hair types. அதுக்கு நம்ம இப்போ பறிச்ச ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸ் அண்ட் ஹிபிஸ்கஸ் லீவ்ஸை இதை மாதிரி ஒரு 1 hour நல்லா வாட்டரில் சோக் பண்ணி இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் உள்ள மட்டெல்லாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் தென் ஒன்லி இட்ஸ் குட் ஃபார் யூஸிங் ஃபார் எக்ஸ்டர்னல் பர்பஸ். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் ஹைபிஸ்கஸ் லீவ்ஸ் எல்லாம் கார்டன்லேருந்து பறித்து நல்லா சோக் பண்ணி வாட்டரில் நல்லா ஒவ்வொரு லீவ்ஸும் கொஞ்சம் நல்லா ஹேண்டால் இப்படி பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ். இஸ் வெரி குட் ஃபார் ஹேர். இட் டீப்லி கண்டிஷன்ஸ் த ஹேர். திஸ் நேச்சுரல் கண்டிஷன் இது நல்லா டீப்பாக ஹேர் கண்டிஷன் பண்ணும். ஃபார் 10-15 days ஹேர் வில் பி வெரி சாஃப்ட் ஸ்மூத். ஒன் டைம் யூஸ் பண்ணாலே போகும். யூஸிங் திஸ் ஃபார் ஒன் டைம் வில் கிவ் அ ஸ்மூத் சாஃப்ட் மேனேஜபிள் ஹேர் ஃபார் அட்லீஸ்ட் 20-25 days அது மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஒன் டைம் யூஸ்லேயே. The condition, it not only deeply conditions the hair, but it improves the hair growth very fast. Fast hair growth is ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ டெஃபினெட்லி we can use this for hair. இது once in a week யூஸ் பண்ணலாம், twice in a week யூஸ் பண்ணலாம். பட் using once itself will give a good difference for at least அந்த 1 month உங்கள் ஹேர் நல்ல சாஃப்ட் அண்ட் மேனேஜபிளாக இருக்கும். ஸோ ட்ரை யூஸிங் once in a week or twice in a week. இதை நல்லா ஒரு மிக்சர் ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். ஹேர் ஃபாலையும் இது நல்லா ஸ்டாப் பண்ணும். அட் த சேம் டைம் இட்ஸ் அ வெரி டீப் கண்டிஷனர் ஃபார் ஹேர். செகண்ட் இன்க்ரீடியன்ஸஸ் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸ். இது ஆனியன் லீவ்ஸ் இது வந்து வெரி குட் ஃபார் ஹேர் க்ரோத். ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரமோட் பண்ணும். அட் த சேம் டைம் ஹேரை நல்லா ஸ்ட்ராங்காகும். நாட் ஒன்லி ஃபார் ஹேர் க்ரோத், லைஸ் இதுமாதிரி ஸ்மால் கிட்ஸுக்கு இல்லை சில டீனேஜர்ஸ்க்கெலாம் ஹேரில் லைஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு மாதிரி பெயின் தொல்லையெல்லாம் இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது இந்த லைஸு பெயின் தொல்லையெல்லாம் ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத்தை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும் இது. அதனால் இதை யூஸ் பண்ணுறதும் ஒரு நல்ல ஆப்ஷன். இது அதுவும் இந்த க்ரீனாக யூஸ் பண்ணும்போது இந்த லீவ்ஸ் யூஸ் பண்ணும்போது ஆனியனோட டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். திஸ் ஹஸ் மோர் பெனிஃபிட் தென் ஆனியன். ஸோ யூஸிங் ஆனியன் லீவ்ஸ் இஸ் மோர் பெனிஃபிஷியல் ஃப்ரம் யூஸிங் ஆனியன். ஆனியனையும் யூஸ் பண்ணலாம் ஃபார் ஹேர் க்ரோத், அதுவே நல்ல ஹேர் க்ரோத் கொடுக்கும். பட் வென் வி யூஸ் ஆஸ் அ கண்டிஷனர் இந்த மாதிரி லீவ்ஸை யூஸ் பண்ணும்போது இட் இஸ் டபுள் பெனிஃபிஷியல் ஃபார் அ ஹேர். இந்த மாதிரி ஒரு சீசரால் ஏன்னா மிக்சர் ஜாரில் இட் ஷுட் கிரைண்ட் ப்ராப்பர்லி. நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிறதுக்காக ஜஸ்ட் சாப் இட் இன்டூ ஸ்மால் பீசஸ் வித் சீசர்ஸ். அப்போ மிக்சர் ஜாரில் இதை பிளெண்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹேர் பார்ட்டிகல்ஸில் இந்த மாதிரி பார்ட்டிகல்ஸ்லாம் ஸ்டக் ஆகிடுது அப்படின்னா அது ரின்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அட் த சேம் டைம்ஸ் யூ ஹாவ் டு யூஸ் லாட் ஆஃப் வாட்டர் டு ரின்ஸ் அண்ட் ரொம்ப டைம் கன்சியூமிங் ஆகிடும். அதனால் இதை முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சா இதை இந்த பார்ட்டிகல்ஸ்லாம் ஹேரில் ஸ்டக் ஆகாமல் ஈவனாக அதை ரின்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் வந்து ரோஸ் பெட்டல்ஸ். ரோஸ் பெட்டல் இஸ் ஆல்சோ ஃபாஸ்ட் ஆக்டிவ் ஹேர் க்ரோத் கொடுக்கறதுக்கு ரோஸ் இஸ் வெரி ஹெல்ப்ஃபுல். ஃபாலிக்கல் ஹேர் ஃபாலிக்கலையும் இது நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணும். ஹேர் ஃபாலிக்கலை ஸ்டிமுலேட் பண்ணும், நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணும். ஸோ எவ்ரி மந்த் நியூ ஹேர் க்ரோத் கொடுக்கறதுக்கு ரோஸ் இஸ் வெரி பெனிஃபிஷியல். இப்போ நான் எடுத்துருக்கிற ரோஸ், திஸ் ரோஸ் இஸ் நாட் வெரி ட்ரைட் அண்ட் நாட் வெரி ஃப்ரெஷ். ஒரு மாதிரி செமி ட்ரைடு கண்டிஷனில் இருக்குது. ட்ரைட் ரோஸும் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ் ரோஸும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செமி ட்ரைடும் எடுத்துக்கலாம். இது எவ்வளோ எடுத்துக்கணும்னா ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ரோஸ் பெட்டல்ஸ். அட் த சேம் டைம் இந்த ஆனியன் லீவ்ஸ் நம்ம யூஸ் பண்ணதுனால அதோட ஸ்மெல்லும் இந்த ரோஸ் ஃப்ளவர் வந்து அதை எடுத்துரும். நல்ல ஹேரும் நல்லா ஃப்ரேக்னெண்ட்டாக இருக்கும், ஆனியன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் இஸ் ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர். இந்த ஃப்ளவரும் ஆல்சோ வெரி குட் ஃபார் ஹேர் க்ரோத் அண்ட் ஸ்மூத் அண்ட் ஷைன். இந்த ஹேருக்கு நல்ல ஷைன் கொடுக்கறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃப்ளவர் ஆஸ் வெல் அஸ் ஃபார் ஹேர் க்ரோத். இதோட ஸ்டெம்ஸ் எல்லாம் இது மாதிரி எடுத்துகிட்டு இது ஒரு 7 to 8. திஸ் இஸ் ஆல்சோ நாட் வெரி ஃப்ரெஷ், நாட் வெரி ட்ரைட், செமி ட்ரைட் ஃப்ளவர். இது ஒரு 5 to 6 ஃப்ளவர்ஸ் அதை மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். இதில் இந்த ஃப்ளவர் அரைக்கும் போது ஒரு நல்ல ஒரு ஜெல் மாதிரி வரும். தட் ஜெல் இஸ் வெரி எக்ஸலண்ட் ஃபார் ஹேர். ஹேரை நல்ல சாஃப்டாகவும் நல்லா கண்டிஷன் பண்ணும். திஸ் ஆர் ஆல் நேச்சுரல் ஹேர் கண்டிஷனர் விச் கிவ்ஸ் லைக் அ பேம்பரிங் ஃபார் ஹேர். இதுதான் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ். நவ் திஸ் இன்க்ரீடியன்ஸ் இதில் என்ன இருக்குன்னா, as I always say, Ramban for hair growth, that is methi seeds. வெந்தய சீட்ஸை ஓவர் நைட் இது மாதிரி வாட்டரில் ஒரு 1 tablespoon ஆஃப் methi seeds, fenugreek seeds சோக் பண்ணி வச்சுருக்கேன். அதோட சேர்த்து அலாங் வித் தட் 1 tablespoon ஆஃப் ரைஸ், ரா ரைஸ் இதில்
சோக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 2 இன்க்ரீடியன்ஸும் இந்த மாதிரி வாட்டரில் சோக் பண்ணி ஓவர் நைட் வச்சாச்சுன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் டே கிரைண்ட் பண்ணுறதும் ஈஸி ஆகிடும். மேத்தி இஸ் வெரி வெரி வெரி, இதில் மேத்தி இப்படி அமுக்கி பார்த்தாலும் அதுவும் ஒரு மாதிரி ஒரு ஸ்லரி டைப் ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். தட் இஸ் வெரி பெனிஃபிஷியல் ஃபார் ஹேர் க்ரோத். இட் நாட் ஒன்லி ஃபார் ஹேர் க்ரோத், அது வந்து இமீடியட்டாக ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த மேத்தி சீட், ஃபெனுக்ரிக் சீட் ஹெல்ப்ஸ் டு இமீடியட்லி ஸ்டாப் தி ஹேர் ஃபால். நிறையா ஹேர் ஃபாலாக இருக்கும்போது இது யூஸ் பண்ண கிராஜுவலி ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிடும். அதே டயத்தில் ஹேர் ஃபால் யாருக்கு இருக்கோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஆயிலிங் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாகவே ஹேர் ஃபால் ஆகிற மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி டயத்துக்கு இந்த மாதிரி ரைஸ் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ரைஸை யூஸ் பண்ணி ஒரு ஹேர் கண்டிஷனர், ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு ஆயில் தடவும் போது ஆகிற ஹேர் ஃபால் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதே டயத்தில் ரைஸில் உள்ள ஸ்டார்ச் என்ன செய்யும்னா ஹேரை நல்லா ஒரு ஸ்ட்ரெயிட் அண்ட் ஷைனிங் எஃபெக்ட் கொடுக்கும். அண்டு நீங்கள் ஆயில் பண்ணாலும் சரி ஆயில் பண்ணாட்டாலும் சரி அந்த ஆயில் ஹேர் ஃபால் எவ்வளோ இருக்கோ அது கிராஜுவலி ஸ்டாப் பண்ணும். சம் பீப்புள் டோன்ட் யூஸ் ஆயில் பிகாஸ் ஆயில் யூஸ் பண்ணாலே ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு ஆயிலே தடவ மாட்டாங்க. அந்த மாதிரி பீப்புளெலாம் யூஸிங் ரைஸ் வில் இமிடியட்லி கண்ட்ரோல் தி ஹேர் ஃபால். இந்த 2 இன்க்ரீடியன்ஸும் வெரி இம்பார்ட்டன்ட் டு கண்ட்ரோல் தி ஹேர் ஃபால் அண்ட் டு கண்டிஷன் தி ஹேர். இந்த டீப் கண்டிஷன் யூஸ் பண்ணும்போது இதை நல்லா கண்டிஷன் பண்ணும். ப்ளஸ் ஸ்ட்ரெயிட் ஹேர் யாருக்கெல்லாம் தோஸ் பீப்புள் ஹேவிங் ஸ்ட்ரெயிட் ஹேர் வில் மேக் மோர் ஸ்ட்ரெயிட், ஒரு ஐனிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் இந்த ரைஸை யூஸ் பண்ணும்போது. கர்லி ஹேர் பீப்புளுக்கு கொஞ்சம் நல்லா அது ஒரு பவுன்சியாகவும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்னிங் கிடைக்கும். மேபி ஒரு ஃபார் 1 or 2 days அது ஒரு ஸ்ட்ரெயிட்டாக தெரியும். அதுக்கப்புறம் 3rd day அகெயின் இட் வில் பிகம் இன்டு கர்ல்ஸ். பட் பீப்புள் தோஸ் ஆர் ஹேவிங் ஸ்ட்ரெயிட் ஹேர் ஆல்ரெடி அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும். அவங்க இந்த மாதிரி ரைஸ் யூஸ் பண்ணும்போது தே வில் கெட் இப்படியே அயன் பண்ண மாதிரியே ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் அவங்க ஹேருக்கு. மைன் இஸ் அ கர்லி ஹேர், அதனால் எனக்கு ஒரு 2-3 daysக்கு தான் அந்த மாதிரி ஒரு ஜென்டல் ஸ்ட்ரெயிட்னஸ் கிடைக்கும். 3rd day இட் அகெயின் இட் பிகம்ஸ் இன்டு கர்ல்ஸ். ஸோ இந்த இதை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் டிபெண்டிங் அப்பான் தி ஹேர் லென்த் அண்ட் டிபெண்டிங் அப்பான் ஹவு மெனி பீப்புள் ஆர் யூஸிங். அதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம குவான்டிட்டி கம்மி ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இதில் உள்ள வாட்டரையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கிரைண்ட் பண்ணும்போது இந்த வாட்டரும் கொஞ்சம் இதுக்கு தேவைப்படும். Now let's grind it into smooth soft paste. இது நல்லா ஸ்மூத் அண்ட் ஈவன் ஸ்மூத்தாக நல்லா அரைச்சாச்சு. see the texture and the color. இந்த ஸ்மூத்தாக அரைக்கிறது ரொம்ப நெசசரி ஸ்டெப். ஏன்னா அதில் பார்ட்டிகல்ஸ்லாம் இருந்தால் it will get stuck into the hair. So grind it into very soft and smooth paste. ஸோ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். see the dark green color, very lovely color. இது நல்லா ஸ்மூத்தாகவும் நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்குது. ஐ வில் ஷோ யூ, இட் வில் நாட் ட்ரிப் அட் ஆல். see இதுமாரி ட்ரிப் ஆகாமல் கொஞ்சம் ஹோல்ட் ஆகி தான் இதுமாரி ட்ரிப் ஆகும். இன்ஸ்டன்ட்லி அது அப்படியே ட்ரிப்பிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது. அதனால் வாட்டரை ஆஸ் அண்ட் வென் ரிக்வயர்ட் வாட்டர் ஊற்றிக்கிறது நல்லது. இதோட டெக்ஸ்டரும் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது இந்த டெக்ஸ்டர். அதுக்கு ரீசன் வந்து ஹைபிஸ்கஸ் லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர் அண்ட் அவர் ராம்பான் இன்க்ரீடியன்ஸ் இதை 3 போட்டதுனால இதோட டெக்ஸ்டர் இஸ் வெரி ஷைனிங். இந்த ஷைனிங் தெரியுது அவங்களுக்கு. இந்த ஷைன் இட் வில் ஸ்டே இன் அவர் ஹேர் ஃபார் அட்லீஸ்ட் 20-25 daysக்கு அந்த ஷைன் அந்த கிளாஸ் ஒரு கிளாஸி எஃபெக்ட் இதை யூஸ் பண்ணும்போது ஹேரில் இருக்கும். ஹேருக்கு எந்த வித செட்டிங் ஸ்ப்ரே ஜெல் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். அந்தளவுக்கு நோ நீட் டு யூஸ் ஹேர் செட்டிங் ஸ்ப்ரே ஹேர் ஜெல். இதை யூஸ் பண்ணி ஹேரை நல்லா வாஷ் பண்ணும்போது ஒரு 20-25 days ஹேரை வந்து நல்லா செட் பண்ண மாதிரியே ஒரு நல்ல ஈவன் லுக் கொடுக்கும். Now how to use this? Detangle the hair. நல்லா ஹேரை நல்லா கோம் பண்ணணும். சிடுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து ஸ்கேல்ப்லேருந்து லென்த் வரைக்கும் தடவிட்டு வரணும். ரூட்ஸ்லேயும் அப்ளை பண்ணலாம் பிகாஸ் இதில் நிறைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் உள்ள இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்கோம். லைக் ஆனியன் லீவ்ஸ், ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸ்லாம் போட்டதுனால இட் வில் ஸ்ட்ரென்தன் தி ஹேர் ஃபாலிக்கல். அப்புறம் ரோஸ் பெட்டல்ஸ் போட்டிருக்கோம். ரோஸ் பெட்டல் வில் ஆல்சோ ஸ்ட்ரென்தன் தி ஹேர் ஃபாலிக்கல். ஆனியன் லீவ்ஸ் வந்து ஹேர் க்ரோத்தை ப்ரமோட் பண்ணும். and other ingredients will also promote hair growth. So also apply it in the scalpலையும் நல்லா படணும், ரூட்லேயும் நல்லா படணும். தென் ஓவரால் இந்த ஹேர் லென்த்துக்கு தடவிட்டு நல்லா ஒரு பன் மாதிரி ஹேரை டைப் பண்ணி இஃப் யூ வாண்ட் யூ கேன் புட் அ ஷவர் கேப், இல்லைனாலும் இட்ஸ் ஓகே. ஒரு மினிமம் 1 hour இது ஹேரில் அப்படியே லீவ் ஆன் பண்ணிவிட்டு தென் யூ கேன் வாஷ் வித் பிளெயின் வார்ம் வாட்டர். இஃப் ரிக்வயர்ட் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா யூ கேன் யூஸ் எனி மைல்டு ஷாம்பூ பிகாஸ் இதில் ஆனியன் லீவ்ஸ் ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸ் போட்டதுனால ஒரு லைட் ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு தோணுதுன்னா யூ கேன் யூஸ் தென் மைல்டு ஷாம்பூ. ஆனால் மோஸ்ட்லி இருக்காது. ஏன்னா வி ஹவ் யூஸ் தி ஃப்ளவர்ஸ் ஆல்சோ. இந்த ஃப்ளவரோட ஃப்ரேக்ரன்ஸ் ஹேரில் இருக்கும், ஸ்மெல் அவ்வளோவா தெரியாது. இதை யூஸ் பண்ணும்போது
ஹேரை வந்து திஸ் இஸ் நல்ல கண்டிஷன் பண்ணும். ஃபார் ஆயிலி ஹேர், ஃபார் நார்மல் ஹேர், ட்ரை ஹேர், ஆல் த 3 டைப்ஸ் ஆஃப் ஹேர், ஆல் டைப் ஆஃப் ஹேர் இந்த மாஸ்க்கை யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். எக்ஸஸ் ஆயில் செக்ரேஷனும் இதை யூஸ் பண்ணும்போது போயிடும். ட்ரை ஹேர்காரங்களுக்கும் நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் கிளாஸி ஷைன் கொடுக்கும். நார்மல் ஹேருக்கும் இது நல்லா இருக்கும். 3 பேருக்குமே, இந்த 3 ஹேர் டைப்ஸ்க்குமே ஹேர் க்ரோத்தையும் ப்ரமோட் பண்ணும். ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸலண்ட் ஹேர் கண்டிஷனர். இது வந்து ஒரு நல்ல நேச்சுரல், கெமிக்கல் ஃப்ரீ, நோ கெமிக்கல் அட் ஆல், 100% நேச்சுரலாக யூஸ் பண்ண ஒரு ஹேர் கண்டிஷனர். Try this and let me know how was the result. I'll see you in the next video. Bye bye.